ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேபி கேர் சேனல். இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக நம்ம பார்ப்பாங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சளி அதிகமாக பிடிச்சிட்ருக்கு. நிறைய வைரல் ஃபீவர், இன்ஃபெக்ஷன் எல்லாமே வர ஸ்டேஜ் தான். ஏன்னா பார்த்திங்கன்னா சீசன் மாறுது. ஓகேங்களா? ஸோ சளி பிடிச்சா என்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம், ஏன் சளி பிடிக்கிது, எவ்வளோ நாள் சளி இருக்கும், அதுக்கு பேரண்ட் ஆகிய நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், நான் என் குழந்தைக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணேன், இதை பற்றி தான் டீட்டெயிலான வீடியோ போட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாக டிப்ஸாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் பேசிக்காக சளி பிடிக்குது குழந்தைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. இன்ஃபெக்ஷன் அவங்க எங்கேருந்து கொண்டு வர்றதில்ல, நம்ம கிட்டேருந்து தான் வருது. நம்ம அவங்களுக்கு க்ளீனாக நீட்டாக கொடுக்காமல் இருக்கலாம், இல்லை நம்ம வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிருப்போம், அங்கே ஏதாச்சும் ஒரு குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் சளி இருக்கும். அது மூலயமா அந்த வைரல் இவங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நார்மலாக கோல்டான ஏதாச்சும் ஒரு திங்ஸ் கொடுத்துருப்பீங்க, அது மாதிரி கோல்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ புதுசாக ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா, ஸ்கூலில் எல்லோரும் உட்காண்ட்ருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு சளி இருந்துச்சுன்னா, இரும்புறாங்க இல்லை தும்புறாங்கன்னா, அது அடுத்தவங்களுக்கு பரவி அது நெக்ஸ்ட் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, நான் இப்போ தான் க்யூர் பண்ணி அனுப்புகிறேன், திரும்பியுமே என் குழந்தைக்கு சளி பிடிக்குதுன்னா, ஒரு ஸ்கூல் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது. அவங்களுக்கு கண்டினியூஸாக சளி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக உங்கள் குழந்தை உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குன்றதெல்லாம் அர்த்தம் இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது மாதிரியுமே குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாக ஆரம்பிச்சிடும். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எது ஆன்டிபயோட்டிக் இந்த டைமுக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு மெயின். சளி பிடிக்கிறதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா சீசன் தான். சீசன் சேஞ்ச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போது சளி எந்த ஸ்டேஜுக்கு போனால் ரொம்ப சிவியர்னால், ஆக்சுவலி குழந்தைங்க ஒரு 2 நாள் இரும்புறாங்க, மூக்கில் ரன்னிங் நோஸ் ஆகுது அப்படின்னு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களால தூங்கவே முடியல, நைட்டு ஃபுல்லாக இரும்பிக்கிட்டே இருக்காங்க, ஒரு மாதிரி ரொம்ப மூச்சு விடவே சிரமப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். அது ரொம்ப சிவியர் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் போனீங்கன்னா அவங்க நெபுலைசர் வைப்பாங்க குழந்தைக்கு, அதாவது ஒரு மூச்சு பிடிச்சி புகை இருக்கிற மாதிரி. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். இதுதான் நார்மல் ஸ்டேஜில் இப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க இரும்பல் போது நீங்கள் ஜஸ்ட் ஒரு காஃப் சிரப் மட்டும் ஒரு 3 days ஊற்றுங்க. அதுக்கப்புறமா விட்டுருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும். நீங்கள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குன்னு கண்டினியூஸாக நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பாடி ரொம்ப ஹீட் ஆகிட்டு அப்புறம் அது ஒரு ப்ராப்ளம் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதை மெயினாக பார்த்துக்கோங்க. அது அப்படி உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஹோம் ரெமடிஸ் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வீட்டில் கற்பூரவள்ளி இருக்குன்னா நீங்கள் சும்மா ஒரு கற்பூரவள்ளி பெரிய குழந்தையாக இருக்காங்கன்னா ஒன்று மென்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். சின்ன குழந்தையாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கசக்கி ஊற்றலாம். அதாவது 3 month பேபியிலேருந்துமே நீங்கள் ஊற்றலாம். ஓகேங்களா? கற்பூரவள்ளி. அப்படி இல்லைன்னா நெஞ்சு சளி ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு கற்பூரத்தை போட்டு அது நல்லா விதன்னு இருக்கும்போது நெஞ்சில் தேய்ச்சி விடுங்க. இல்லைனா வெத்தலையை அதில் தடவிட்டு நெஞ்சு மேலே ஒத்தடை மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ்லாம் பண்ணுங்கள். அதுவே குழந்தைக்கு கொஞ்சம் நல்லது தான். பட் சளி பிடிக்கிறது நல்லது தான். அவங்க உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிட்டே வரும். அப்போ தான் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்லாம் வந்தால் அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தாங்குவாங்க. ஏன்னா நம்ம இந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சளி கூட பிடிக்காமல் பார்த்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் ரிலீஸ் பண்ணதுனால எல்லாருமே கொஞ்சம் வெளியே போக ஆரம்பிச்சிட்டோம் நம்மலாம். ஸோ அதனாலே குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்காக நீங்கள் பயப்படாதீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு பார்த்து கொடுங்க அவங்களுக்கு. ஏன்னா இந்த டைம் சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்கன்றதுக்காக திட்டாதீங்க, ஹார்ஷாக பிஹேவ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு பிடிக்காது. நம்மளுக்குமே சளி பிடிச்சா சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி தான் அவங்களுமே. அவங்களுக்கு எந்த ஃபுட்டு பிடிக்குதோ அதை லைட்டாக கொடுங்க. அவங்க பசிக்குதுன்றப்போ கேட்பாங்க, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ஷாக அவங்களோட நோஸை இது பண்ணுற ரப் பண்ணுறது அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. சாஃப்டான கிளாத் வச்சு சும்மா தொடச்சி மட்டும் எடுங்க. தென் பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் அதிகமாக கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். ஸோ இந்த டைமுக்கு கொஞ்சம் சேஃபாக பார்த்துருக்குங்க. ஸ்கூல் போகிற குழந்தையா இருந்தால் கண்டிப்பாக ஸ்கூல் போய் தான் அனுப்பி தான் ஆகணும். அதுக்காக நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஜஸ்ட் நீங்கள் மெடிசன் கொடுத்துட்டே இருங்க. அதுக்காக கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஹோம் ரெமடிஸ் மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது பெஸ்ட்டு. ஓகேங்களா? சூப்பு, நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா சூப்லாம் கொடுங்க குழந்தைக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். இது யூஸ்வலாக இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு குழந்தைக்கு சளி பிடிக்க தான் செய்யும். பேரண்ட் நம்ம கொஞ்சம் டேக் கேர் பண்ணி பார்த்து
பார்த்துக்கோங்க. ஹெட் பாத்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுக்காத அளவுக்கு தண்ணியில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் அந்த மாதிரி குடிங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.